எனக்கு பைக்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் எனக்கும் அந்த பைக்குக்கு உள்ள ஒத்துமை ரொம்ப இருக்கு. அப்படியே தனியா ஒரு ரைட் போகணும் பைக்ல, அப்படியே ஹைட்டான பகுதிக்கு. அங்கிருந்து பார்க்கும்போது வியூ அவ்வளோ அழகா இருக்கணும். அந்த மேக கூட்டங்கள் எங்களை சுத்தி வரணும். அந்த டைம்ல பைக்கை பார்த்து என் வாழ்க்கையில மறக்க முடியாத வழி, அதை உன்னாலதான் மறந்தேன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு பைக் என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனு இதையெல்லாம் மறக்க வைக்க டிராவலால மட்டும்தான் முடியும். அவன் எங்க இருப்பான்னு அவனுக்கே தெரியாது. எங்கேயாவது ஊரா போயிருப்பான். அவரடையும் புதையல் பெருது, அடங்காத நாடோடி காற்றல்லவா, சேரும் வரை போகும் இடம் தெரியாதனில், போதை தரும் பேரின்பம் வேறுள்ளதா, பாதி வரை கேட்கும் கதை முடியாதனில், நீதி கதை தேடாமல் யார் சொல்லுவார். இந்த நாள் இந்த நிமிஷம் ஜாலியா என்ஜாய் பண்ணோம். அவள் தான் மச்சி.